ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான தகவலை பார்க்க போகிறோம். கோவிலுக்குள் செல்லும்போது பொதுவாக சாமியை தரிசனம் செய்யும் பொழுது கோவில் மணியை அடிப்பது வழக்கம்தானே. ஆனால் நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும் எதற்காக கோவில் மணியை அடிக்கிறோம் என்று? கோவிலில் அடிக்கும் மணி ஓசைக்கும் மனிதர்களின் மூளைக்கும் இடையே தொடர்பு உள்ளது என சாஸ்திரத்தில் நமது முன்னோர்கள் கூறியிருக்கின்றனர். பூஜை செய்யும் போது பயன்படுத்தப்படும் ஒரு பொருளாக உள்ள மணி ஓசையின் பின் ஒரு அறிவியல் நுண்ணறிவும் இருக்கிறது. கோவிலில் மணி அடித்துவிட்டு வணங்கினால் தங்களின் வேண்டுதலை கடவுள் காது கொடுத்து கேட்பார் என்பது சிலரின் நம்பிக்கை. ஆகம சாஸ்திரங்களின்படி கோவில் மணியில் இருந்து வெளிப்படும் ஓசை எதிர்மறை சக்திகளை விரட்டி மனதிற்கும் உடலுக்கும் நேர்மறை சக்தியை அதிகரிக்க செய்கிறது. கோவில் மணியின் ஓசை மனிதனின் மூளை செயல்திறனை மேலோங்க செய்கிறது என்று அறிவியலில் ஒரு பின்னணி இருக்கிறது. கோவில் மணியிலிருந்து வெளிவரும் ஒலியில் ஒரு தனித்துவம் இருக்கும். அதற்கு காரணம் மணிகளில் உள்ள கேட்மியம், துத்தநாகம், நிக்கல், குரோமியம் மற்றும் மாங்கனீசு என்ற உலோகங்கள்தான். கோவில் மணியில் இருந்து வெளிவரும் ஒலியானது மூளையின் வலது மற்றும் இடது பக்கங்களை ஒரு சமநிலைக்கு கொண்டு வர உதவுகின்றது. கோவில் மணியில் இருந்து வெளிப்படும் சத்தம் உடலில் நேர்மறை ஆற்றல் மற்றும் மூளையில் செயல்திறனை அதிகரிக்க செய்து விழிப்புணர்வை மேம்படுத்தி மனதிற்கு நிறைவான அமைதி மற்றும் நிம்மதியை அளிக்கிறது. அதனால்தான் கோவில் மணி சப்தம் கேட்கும் போதெல்லாம் ஒரு விதமான தனி உணர்வு கிடைக்கிறது. நீங்களும் கோவிலுக்கு போனால் மறக்காமல் மணி அடித்து அந்த அழகான உணர்வை அனுபவியுங்கள். இதே போன்று பயனுள்ள தகவலுடன் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.